ஹலோ கைஸ், இன்னைக்கு சனா கபாப் அப்படின்ற ஒரு ரெசிபி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வேக வச்ச சனாவை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்குனா வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தலை, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வேக வச்ச சனாவை போதுமான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்ட் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக ஒரு பல்லு பூண்டு அது கூட சேர்த்து நம்ம நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. போதுமான அளவுக்கு மட்டும் இதுவும் ஆட் பண்ணுங்க, அப்போ தாங்க நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தலை, கடைசியில் கொத்தமல்லி தலை ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் ஸ்ட்ரக்சரில் இருந்தால் தான் நம்மளால் கெபாப் செய்ய முடியும். அதனால் ரொம்ப சாஃப்டாக பண்ணுங்கள். ஏதாச்சும் ஹாட் பீஸ் இருந்தால் எடுத்துருங்க. இப்போது கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போடுங்க. நம்ம ஹெல்த் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். லைட்டாக போட்டால் தாங்க நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். லைட்டாக உப்பு போட்டு ஸ்டைலாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டைலாக பேனை திருப்பி வைங்க. நம்ம ஹெல்த்துக்காக நம்ம எண்ணெய் யூஸ் பண்ண போகிறது இல்லை, கீ தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கீ தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீ போட்டு அப்படியே மலசாரல் மாதிரி தகன்னு ஊற்றுங்க. நம்ம மேக் பண்ண வச்ச மிக்சரை சர்க்கிள் ஷேப்பில் போட்டு அப்படியே அந்த தவால வடை மாதிரி தட்டி போடுங்க. கொஞ்ச நேரத்தில் அது ப்ரௌனிஷ் கலர் ஆகிட்ட பிறகு மொறுன்னு இருக்கும். அதை எடுத்து பார்த்தா ஆஹா, உடனே இதை சாப்பிட்டுடலாப்பான் இருக்கும். நான் சொல்லலை, இதை உங்கள் வீட்டில் இருக்க எல்லா சைல்டுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். செம்ம ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அட்ரஸ் சக்க நம்ம சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குது. தேங்க்யூ, பாய். வெயிட் இதே மாதிரி டேஸ்டியான ஹெல்த்தி ரெசிபீஸை பார்க்கறதுக்காக இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஸ்டே ஃபிட், ஸ்டே ஹெல்த்தி.